Guys, good morning. It's a beautiful Sunday morning. Actually a rainy morning at Pallikarani Eco Park. இந்த பார்க் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் டிசம்பர் 10th 2021 திறக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜஸ்ட் 2 days தான் ஆகுது. ஸோ இப்போ ரெயினாக இருக்கிறதுனால உள்ளே போயிட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் வெள்ளம் வரப்போ திடீர்னு மழையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக நனைஞ்சிடுறோம். அது ஒன்று தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கேயுமே ஒதுங்க முடியாது. டைமிங்ஸ் வந்து 6:30 AM to 6 PM. இந்த பார்க்கில் வந்து என்ட்ரி வந்து இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் ஃப்யூச்சரில் சில்ட்ரன்ஸ்க்கு 10 rupeesம் அடல்ட்ஸ்க்கு 25 rupeesம் சார்ஜ் பண்ணுற ஐடியாவில் கவர்மெண்ட் இருக்காங்க. இயற்கையை ரசிப்பவர்களுக்கு இந்த இடம் உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி நிறைய ஆர்டிஃபிஷியல் வுட்டன் பிளாங்க்ஸ் வச்சுருக்காங்க பேர்ட்ஸ் வந்து உட்கார்றதுக்காக. அட்டைகள், நத்தைகள், புழுக்கள்னு நிறைய உயிரினங்களை இங்கே பார்க்க முடியுது. இங்கே நீங்கள் நடக்கிற வழி ஃபுல்லாகவே நத்தைகள் இருக்குது. நிறைய இடங்களில் நம்மளை க்ராஸ் பண்ணுது அந்த வாக்கிங் ட்ராக்கில். இவ்வளோ பெரிய நத்தை நான் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறேன். நார்மலாக அதெல்லாம் கொஞ்சம் மீடியமாக இருக்கும் நம்ம பார்க்குற நத்தையெல்லாம். இந்த ஈகோ பார்க்கை சுற்றி 2 kilometers வாக்கிங் ஸ்ட்ரெச் கொடுத்துருக்காங்க. அது போக சென்டரில் தனியாக ஒரு ஸ்ட்ரெச் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் பேர்ட் வாட்ச் பண்ண, அதை ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பட்டர்ஃப்ளை ரொம்ப ரியலிஸ்டிக்காக செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் எப்போவுமே இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இந்த பள்ளிக்கரணையில் இருக்க மார்ஷ்லேண்ட்னால என்ன பயன் அப்படின்றத ஒரு படமாக கொடுத்து அதை நம்பர்ஸ் போட்டு அதோட டிஸ்கிரிப்ஷனை சைடில் கொடுத்துருக்காங்க. 6000 ஹெக்டேராக இருந்த இந்த மார்ஷ்லேண்ட் இன்னைக்கு 700 ஹெக்டேராக அர்பனைசேஷன்னாலையும் நம்மளோட சுயநலத்தினாலையும் சுருங்கி போய்விட்டது. ஸோ அந்த 700 ஹெக்டேரையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எடுத்த முயற்சி தான் இப்போ இருக்க இந்த ஈகோ பார்க். நிறைய மரங்களை பற்றியும் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதோட இங்கிலீஷ் நேம், தமிழ் பெயர், சயின்டிஃபிக் நேம் எல்லாமே வந்து அந்தந்த மரத்தில் கொடுத்துருக்காங்க. ஈகோ பார்க்கில் பார்த்தீங்கன்னா மரங்களை பற்றியும் ஊர்வன, பரப்பனை, மீன்கள் இவற்றை பற்றியெல்லாம் அங்கங்கே சிலை வடிவில் செஞ்சு அதை பற்றின குறிப்பு, அது எவ்வளோ வகை இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்ற குறிப்புகளை ரொம்ப அழகாகவே செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த உயிரினங்கள் என்னென்ன சாப்பிடுது, அதனால் இந்த ஈகோ சிஸ்டம்க்கு என்னென்ன பயன்கள் அப்படின்றதையும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், MS Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.